வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த 5 பாயிண்ட் ஆம்பிளிஃபையரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சுவிட்சுக்காக நானாக போட்டது, ஆணி வச்சு போட்டது, அதனால் உங்களுக்கு அப்படி இருக்குது. நான் மொதல் யூடியூப் பார்த்து ஆம்பிளிஃபையர் செஞ்சு ஃபஸ்ட் ஆம்பிளிஃபையர் இந்த ஆம்பிளிஃபையர் தாங்க. இது செஞ்சு கிட்ட 3 வருஷம் ஆச்சு. இப்போ இது என்ன கம்ப்ளைண்ட்னா, ரீஒர்க்காக வந்திருக்குது. வேறு ஒருத்தர் செஞ்சு கொடுத்த ரீஒர்க்காக வந்திருக்குது. அதாவது இந்த வால்யூம் கண்ட்ரோல் வந்து வைக்கிறப்ப இறைச்சல் மாதிரி சவுண்டு வந்துட்டு போயிட்டுருக்கு. மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல் அதே மாதிரி சவுண்டு வந்துட்டு போயிட்டுருக்குதுங்க. ஸோ இதை கழட்டி ரீஒர்க் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வாங்க, இதையே இப்போ நம்ம கழட்டுவோம். ஓகே பாருங்க, ஆம்பிளிஃபையரை கழட்டி வச்சு ரீஒர்க்காக வந்தது. ஆம்பிளிஃபையர் பார்த்துக்கு 7265 4191 சப்புக்காக போட்டது. இந்த டிரான்ஸ்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஜான் பேரலேருந்து நான் எடுத்து மாட்டினது. இதை ஃபஸ்ட்டு நான் செஞ்ச ஆம்பிளிஃபையர். இது பஸ்ஸனோட ப்ரோலாஜிக் போர்டு, அப்படியே வால்யூம் கண்ட்ரோலோடே வந்துடுங்க. இப்போ இது அசம்பிளுக்காக வந்திருக்குது. இது அசம்பிள் பண்ணிவிட்டு அப்புறம் நான் உங்களுக்கு உள்ளே எடுத்து காட்டுறேன். இந்த வால்யூம் கண்ட்ரோலில் நம்ம சவுண்டு வைக்கிறப்போ குறைக்கிறப்போ இறைச்சலான ஒரு சவுண்டு வருது, அதுக்காக வந்திருக்கு இது. மற்றபடி இதெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி சுத்தமாக போட்டு பார்த்தா எப்படிங்கிறது தெரியுங்க. இது சுத்தமாக சப்பு லைன் பார்த்திங்கன்னா, சப்பு வந்து இறையுது சவுண்டு வச்சா, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆகி போச்சு. ஸோ இதை நம்ம சரி பண்ணி மறுபடியும் ரீஅசம்பிள் பண்ணி உங்களுக்கு மறுபடியும் ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேன். தேங்க்யூ வெரி மச்.